Hello guys, welcome to Tour Destination. So this is Karthik. நிறைய பேர் கேட்குறீங்க பேக்ரவுண்ட் கொஞ்சம் மாற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு. நிறைய பேரா ஓகே, ஒரு 2-3 பேர் கேட்குறீங்க பேக்ரவுண்ட் மாற்றலாமே அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் பேக்ரவுண்ட் மாற்றணுன்னு தான் ஆசை, பட்டு இப்போ இருக்க சுச்சுவேஷன் அது மாதிரி இருக்குது. அண்டு செல்ஃப் அந்த ஒரு கான்செப்டில் தான் இப்போ வச்சு பண்ணிகிட்ருக்கேன். அண்டு என்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு பண்ணிகிட்ருக்கேன். என்கிட்ட ட்ரைபாட் இல்லைன்னா நான் டெரஸில் கூட வச்சு வீடியோ ரெக்கார்ட் பண்ணிவிடுவேன். அது எதுவுமே இல்லாத ஒரு பட்சத்தில் தான் இப்போ வீட்டில் உட்காந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஃப்யூச்சரில் வந்து நான் அப்கிரேட் பண்ணுறேன். ஸோ எதுவும் கோச்சிக்காதீங்க. நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் பார்த்திங்கன்னா, நிறைய பேர் பைக் சர்வீஸ் விடுவீங்க. மெக்கானிக் கிட்ட விட்டாலும் சரி, ஷோரூமில் விட்டாலும் சரி. நிறைய பேர் சில விஷயங்கள் வந்து நோட் பண்ண மாட்டேறீங்க. ஒரு சில விஷயங்கள்லாம் அதெல்லாம் என்னென்ன நம்ம என்ன நோட் பண்ணோம், அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பிரேக்ஸு. நிறைய பேர் வந்து ஒரு லெவல் வச்சுருப்பீங்க. பிரேக் வந்து எனக்கு வந்து இந்த லெவல் பிடிச்சா தான் பிரேக் கரெக்டாக இருக்கும், அந்த லெவல் பிடிச்சா தான். ஸோ அவங்க வந்து அவங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி வைப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து கேட்டு இது மாதிரி மாற்றிக்கோங்க. ஃபஸ்ட்டு மாற்றிக்கோங்க, அதுதான் மெயின். அண்டு செகண்ட் பார்த்திங்கன்னா அசிலரேஷன்னா நீங்கள் வண்டி எடுத்துகிட்டு போவீங்க. வண்டி எடுத்துகிட்டு போகும்போது, அதாவது சர்வீஸ்லாம் முடிஞ்சதும் வண்டி எடுத்துகிட்டு போவீங்க. வண்டி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து இப்போ எங்கன்னா போகும்போது ஸ்டார்டிங்லேயே எதனா ஆஃப் ஆகும். ஸோ அது எதுவும் பெரிய பிரச்சனை கிடையாது. அது வந்து ஒரு ஸ்க்ரூ, அது வந்து அசிலரேஷன் ப்ராப்ளம் தான். அது வந்து நீங்கள் திருப்பி எடுத்துகிட்டு போய் கொடுத்தீங்கன்னா அவங்களே அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் அது எப்படி அவாய்ட் பண்ணணும்னா, நீங்கள் முன்னாடியே நீங்கள் வண்டி எடுக்கும்போதே கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள் வண்டியை. அதுவே ஆட்டோமேட்டிக்காக நிற்கும். ஸோ அதை அந்த ரைசிங் அந்த இதுவும் தெரியும் உங்களுக்கு. அந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் உங்களுக்கு தெரியும். அந்த த்ராட்டில் ரெஸ்பான்ஸ் பொறுத்து கொஞ்சம் வெயிட் பண்ணி பாருங்கள் எப்படி ரெஸ்பான்ஸ் வந்து அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி உங்களுக்கு ஒழுங்காக ரெஸ்பான்ஸ் கொடுக்கலன்னா நீங்கள் வந்து மெக்கானிக்கிட்ட சொல்லுங்கள், அவங்க அட்ஜஸ்ட் பண்ணி கொடுப்பாங்க. தென் அதுக்கப்புறமா நீங்கள் பைக் எடுத்துகிட்டு வரலாம். அண்டு அதர் திங் பார்த்திங்கன்னா, சர்வீஸ் இல்லாமல் வேறு எதனா பார்ட்ஸ் மாற்றணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துருப்பீங்க. ஸோ சம்டைம்ஸ் வந்து ஷோரூம்லேயோ இல்லை மெக்கானிக் பிஸியாக இருந்தாலோ அதை கண்டுக்க மாட்டாங்க, சில நேரம் மாற்ற மாட்டாங்க. ஸோ அதெல்லாம் மாற்றினாங்களான்னு செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிட்டு ப்ரைஸ்லாம் கேட்டு விளக்கமாக கேட்டுக்கோங்க ப்ரைஸ்லாம். அண்ட் வந்து வாட்டர் வாஷ் மெயினாக பண்ணுவாங்க எல்லா ஷோரூமில். அண்டு நீங்கள் ஜென்ரல் சர்வீஸ் பண்ணாலே வாட்டர் வாஷ் பண்ணுவாங்க. ஸோ அந்த வாட்டர் வாஷ் பண்ணும்போது நல்லா ஃபோர்ஸாக வாட்டர் அடிப்பாங்க. இந்த வாட்டர் அடிக்கும்போது இந்த லைட்டு, இந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாத்துலேயும் ஃபோர்ஸாக அடிக்கும்போது எதனா ஷார்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மாதிரி வண்டி எடுக்கும்போது லைட் எல்லாமே போட்டு செக் பண்ணி எடுத்துகிட்டு வாங்க. ஸோ எதனா ஷார்ட் ஆகிடுச்சி அப்படின்னா திரும்பி போய்ட்டு இது பண்ணிகிட்டு இருக்க முடியாது, ஷோரூமில் போய்ட்டு கொடுத்துட்டு. ஸோ அங்கேருந்து வரும்போதே எல்லாத்தையும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க. அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ஆயில் அண்டு இந்த செயின் ஸ்லாக்லாம் டைட் பண்ணிக்கோங்க அவங்ககிட்டே சொல்லி. அங்கேருந்து வரும்போது செயின் ஸ்லாக்லாம் வந்து லூஸாகவும் இருக்காது, டைட்டாகவும் இருக்காது. அது வந்து ஸ்டேபிளாக வச்சுருப்பாங்க. அது வந்து நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. தொட்டு பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு. அண்ட் செயின் லூப்லாம் அப்ளை பண்ண சொல்லுங்கள், அப்ளை பண்ணலன்னா. அண்டு ஆயில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சர்வீஸ் விடும்போதே வந்து ஆயில் ரேட்லாம் கேட்டு வச்சுக்கோங்க. எவ்வளோ வருது, எந்த ஸ்டேஜ், எந்த கிரேட் ஆயிலு அப்படின்னு கேட்டு வச்சுக்கோங்க. ஒரு சம்டைம்ஸ் வந்து கிரேட் 1 போடுவாங்க, சம்டைம்ஸ் வந்து கிரேட் 2 போடுவாங்க. ஸோ நீங்கள் வந்து ஆயில் ரேட் கேட்டு வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரே ஆள் வந்து ஷோரூமில் இருக்க மாட்டாங்க. நீங்கள் நெக்ஸ்ட் டைம் எடுத்துகிட்டு போகும்போது வேறு ஒரு ஆள் இருப்பாங்க. ஸோ ப்ரைஸை வந்து உங்களுக்கு ஜாஸ்தியாக போட்டு உங்களை ஏமாற்றக்கூட வாய்ப்புகள் இருக்குது. என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். என்னோடய ஃப்ரெண்டு வண்டியெலாம் கொடுக்கும்போது அது மாதிரி பண்ணியிருக்காங்க, அதனால் சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் வந்து மெயின் திங்ஸு. இதை தவிர்த்து வேறு எதனா இருந்தால் நீங்கள் வந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன் அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வீடியோஸ் பார்க்குறீங்க, நான் ஏதோ ஓரளவு பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இன்னும் நான் கேமராவோட இன்ட்ராக்ட் ஆகலை. ஸோ நான் எதனா மிஸ்டேக் பண்ணேன் அப்படின்னா வந்து நீங்கள் தாராளமாக சொல்லலாம், நான் என்னை திருத்திப்பேன். ஸோ பேக்ரவுண்ட் மட்டும் கொஞ்சம் பொறுத்துக்கோங்க. நான் ஃப்யூச்சரில் அப்கிரேட் பண்ணுறேன். ஸோ சாரி ஃபார் தட். அண்ட் தேங்க்யூ ஃபார் வாட்சிங் திஸ் வீடியோ. பாய் கைஸ். நான் வேறு எதனா வீடியோ பேசணும் இல்லை பைக் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு எதனா வேணும்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். நான் என்னால் முடிஞ்ச எஃபர்ட் போட்டு நான் அந்த வீடியோ பண்ணுறேன்.